ஏய் இந்த ஃபோன் நீ தானே வாங்கியிருக்கிற, கம்மன் நான் உனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் வச்சுட்டு போட்டுருவோம். ப்ரெசென்டிங் ஃபோன் டு மை கேமராமேன் அப்படின்னு. அவனுக்கு தெரிய போகுது, இந்த மாதிரி தானே பல பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒன்று போட்டு விட்ருவோம். ஸோ ஹாய் கைஸ், வெல்கம் டு another வீடியோ ஆல்கெமிஸ்ட் vlog. நானும் உங்களுக்கு சீக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது வந்து மொபைல் அன்பாக்சிங். ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் ரிவ்யூ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் பார்த்துங்க. ஸோ வாங்க பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி என்னெல்லாம் உள்ளே இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. க்ரீன் கலர் பாக்ஸு, OPPO K10 5G. ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சிலிக்கான் பவுச்சுன்னு தான் நினைக்கிறேன். எஸ், சிம் எஜெக்டர் பின்னு, அப்புறம் யூசர் மேனுவல், இதெல்லாம் பெருசாக யூஸ் ஆகாது. அப்புறம் ஒரு சிலிக்கான் பவுச், நார்மலான ஒரு சிலிக்கான் பவுச் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபோன், இதை பற்றி ஒரு பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் பார்த்தீங்கன்னா 33 வாட்ஸ் பவர் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு ஒரு USB கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓர வச்சுட்டு மெயினான ஐட்டம் ஃபோனுக்கு வருவோம். ஸோ அவ்வளோதான், பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை. நீ அடுத்து ஃபோன் பார்ப்போம். ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ மறுபடியும் உங்களுக்காக இன்னொரு டைம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபோனு, அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. கலர் பார்த்தீங்கன்னா ஓஷன் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கலர் இருக்குது, பிளாக் கலர் ஒன்று. இப்போ நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஓஷன் ப்ளூ தான் வாங்கியிருக்கோம். அவருக்கு ஸ்லீக்காக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த ஸ்க்ராச்சஸ் இருந்தாலும் இது ஸ்க்ராச் ரெசிஸ்டன்ட். ஆனால் கேஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கேஸ் தான், ஸ்டீல் கேஸ் கிடையாது. ஆனால் இது ஸ்க்ராச் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிறாங்க. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்ரி. ஸோ பேட்ரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 70 மினிட்ஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் சார்ஜ் ஆகிரும். அதே மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் ஆவரேஜாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 2 டேஸ்க்கு வந்து ஃபோனை தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதோட டோட்டல் வெயிட்டே பார்த்தீங்கன்னா 190 கிராம்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது ஓப்போ சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களோட ஸ்லிம்மஸ்ட் 5G ஃபோன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி திக்னஸ் பார்த்தீங்கன்னா 7.99 mm தான் திக்னஸ். ஸோ நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்லீக்காகவும் இருக்குது. அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க, நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப்லெட் நாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவுமே ஓல்ட் ஃபேஷன் ஒன்று இது, பட் ஸ்டில் அதே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.56 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நல்லா HD ரெசல்யூஷன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 90 Hz ரிஃப்ரெஷ் ரேட் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்குது, ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 8 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா டியூவல் கேமரா 48 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 8000 மேக்ஸ் ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா 90 Hz ரிஃப்ரெஷ் ரேட் வருது. இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தி இருக்கலாம். ஸோ 15,000 16,000 வரும்போது இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 5G ஃபோன். 5G வந்து 7 பேண்ட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. பட் இந்தியாவில் பெருசாக இன்னும் 5Gயே லான்ச் ஆகலை. அதுக்கு முன்னாடியே எல்லாருமே 5G ஃபோன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. 5G ஃபோன்ஸ் கொடுக்குறங்காட்டி பார்த்தீங்கன்னா மொபைல் ப்ரைஸோட ரேட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. அதே சமயம் நிறைய இது காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாங்க. இன்டர்னல் ஃபீச்சர்ஸு அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபோனோட ஸ்பெக்ஸ் எல்லாமே. ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,000 சம்திங் வருது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால். அப்புறம் என்னென்னா இதில் ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 வால்யூம்லேருந்து 100 வரைக்கும் வைக்க முடியும். பட் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இருக்கிறது 200 வரைக்கும் வச்சுக்க முடியும். அது ஒரு மினி ஸ்பீக்கர் மாதிரி அது ஒர்க் பண்ணுது. நான் ஆடியோ குவாலிட்டி நல்லா கேட்டேன், சூப்பராக இருக்குது. நான் வேணால் உங்களுக்கு அதை ஒன்று போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது என்னென்னு. இந்த ஃபோனில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அல்ட்ரா வால்யூம் மோட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இது மினி ஸ்பீக்கர் மாதிரி வேலை செய்யுது. ஸோ டிஸ்பிளேயும் பாருங்கள் நல்லா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 48 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் 180 பிக்சல் வரைக்கும் நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். 4Kலாம் இதில் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ கேமரா குவாலிட்டி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. இன்னும் லோ லைட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் அதோட கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேமரா குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக நாங்கள் சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஸ் அவுட்புட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. 15,000க்கு எவ்வளோ ஒர்த்தாக இருக்கணுமோ அந்தளவுக்கு இருந்தது. லோ லைட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் இந்த டெப்த்து ஷார்ப்னஸ் மட்டும் கம்மியாக இருந்தது. மற்றபடிக்கு கேமரா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கிளாரிட்டி நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஜூமும் போய்க்கலாம். 2xலேருந்து 5x வரைக்கும் ஜூம் கொடுக்குறாங்க. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, நார்மலாக கரெக்டாக இருக்குது. ஒரு 15,000 ஃபோனில் எவ்வளோ இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்குது.
ஸோ ஸ்டெபிலைசேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. ஸ்டெபிலைசேஷன்னா நீங்கள் வீடியோ ஆட்டினாலும் அது ஸ்டெடியாக இருக்கணும். அது ஓரளவுக்கு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், பெருசாக இருக்காது. கேம்ஸ் விளாட்றவங்களுக்கு அவங்களுக்குலாம் மீடியம் கிராஃபிக்ஸ் அதில் போட்டுட்டிங்கன்னா கேம்ஸ் விளாட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் கேம்ஸ் விளாட மாட்டேன், விளாட்றவங்களுக்கு இந்த ஃபோன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா 8GB ரேம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணுன்னா அதில் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்குது. ரேம் வந்து ஒரு 2GBலேருந்து 5GB வரைக்கும் ரேம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே சைட் பட்டன், பவர் பட்டன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா பவர் பட்டன்ஸ் மேலே தான் அந்த சிம் எஜெக்டர் அந்த ஸ்லாட் இருக்குது. இல்லை 2 நேனோ சிம் யூஸ் பண்ணிக்கலாம், அடிஷ்னலாக ஒரு SD கார்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ டிஸ்பிளே அதே மாதிரி நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ஒன்றும் மோசம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அது நிறைய ஆப்ஸ், அதாவது அவங்களே ப்ரீ டவுன்லோடட் ஆப்ஸ்லாம் நிறைய இந்த பைஜூஸ் அது நிறைய ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்துன்னா உங்களுக்கு தேவையில்லைன்னா டெலிட் பண்ணிடுங்க. மற்றபடி ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது. வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது அது உங்கள் யூஸு. பட் 15,000க்குள்ளே இன்னும் நல்ல ஃபோன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நான் அப்பயே சொன்னேன் அவங்ககிட்ட, எங்கே கேட்டான் வேறு ஏதாவது நல்லா ஃபோனாக பார்த்துக்கலாம் அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு டைம் 2 டைம் நல்லா விசாரித்து ரிவ்யூஸ் எல்லாம் பாருங்கள். நீங்கள் ஒரு பட்ஜெட் 15,000 ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா எந்த ஃபோன் 15,000க்குள்ளே நீங்கள் என்ன யூசேஜுக்கு வாங்குறீங்கன்னு முதல்ல பாருங்கள். இப்போ கேமிங்னா கேமிங் தகுந்தாப்புல அதுக்குன்னு ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட சர்டன் ஃபோன்ஸ் இருக்கும், அதான் வாங்க. இல்லை நான் ஃபோட்டோஸ் நிறைய எடுப்பேன், வீடியோஸ் எடுப்பேன், அந்த ஸ்பெசிஃபிகேஷன் வேணால் அந்த மாதிரி வாங்க. இல்லை நான் சும்மா வந்து ஒரு யூசேஜ், நார்மல் யூசேஜ், ஒரு வாட்ஸ்அப், இன்ஸ்டா அப்படி தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு என்னவோ அது மட்டும் வாங்க. நிறைய பேர் அது புரிஞ்சுக்காமல் சும்மா விலை அதிகம்னு சொல்லி எதுக்கு வாங்குறாங்க ஏன் வாங்குறாங்கன்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஐஃபோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா கேமரா தான், அதுதான் அதோட டாப் நாச் ஸ்பெசிஃபிகேஷனு. பட் ஃபோன் வாங்குறவங்க மேக்ஸிமம் அதுக்காகவே வாங்குறதில்லை, சும்மா இந்த லோகோ பின்னாடி இருக்கும் அதுக்காக, ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் அதுக்காக தான் வாங்குறாங்க. ஸோ உங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்க, நீங்கள் எதுக்காக வாங்குறீங்க ஃபோன், அதோட யூசேஜுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொடுக்குற பட்ஜெட்டுக்குள்ளே அதெல்லாம் இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு நிறைய ஸ்டோரேஜ் தேவைப்படும் அப்படின்னா அந்தளவுக்கு இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்களா, ரேம் ஸ்பீடாக வேணும், எனக்கு ப்ராசஸிங் ஸ்பீட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்க. யூசேஜுக்கு தகுந்தாப்புல வாங்க. சும்மா எல்லோரும் ஃபோன் வாங்குறாங்க, நானும் ஒரு 15,000 ஃபோன் வாங்குறேன்னு சும்மா தேவையில்லாத ஒரு ஃபோன் வாங்கிட வேண்டாம். அதாவது ஸ்பெசிஃபிகேஷன் தகுந்தாப்புல வாங்க, அதான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு மொபைல் ரிவ்யூ. கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அப்படி இப்படின்னு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். போக இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதை பற்றி நிறைய படிக்கணும், கரெக்டாக சொல்லணும், சும்மா ஏனோ நல்லா அடிச்சு விட முடியாது. கொஞ்சம் முன்ன பின்னன்னு இருந்துச்சு, எனக்கே அது கொஞ்சம் தெரிஞ்சுது. பட் போக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஓகே கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another video. Until then, take care. Bye. 15 ரூபாய்க்கு எந்த பொண்ணு வாங்க, நீங்க நல்ல பொண்ணு சொல்லுங்க. யாருக்கு தெரியும்? யாரு சொந்தக்காரங்களா? யாருக்கு தெரியும்? என்னமோ தெரிஞ்சவங்க மாதிரி உண்மையா பேசிட்டு இருந்தீங்க, சும்மா தமாஷ். நானே இன்னொருத்தவனா ரிவ்யூ போட்டிருந்தா நீ வாங்கின போனை வச்சு சரி நம்மளும் அதே ரிவ்யூ போட்டுருவோன்னு அவன் என்ன சொன்னானோ அதே பார்த்து நான் சொன்னேன். எவனுக்கு தெரியும் எது நல்ல போன். அதான் அது இதுக்கு முன்னாடி ஒரு ரிவ்யூ பார்த்தா அவன் அப்படித்தான் சொல்லி இந்த போனே ஆகாது 15,000 வேஸ்ட்டுன்னா என் கேமராமேன் பார்த்துட்டு மனசு விட்டுட்டான். ஆனால் பாயிலாடு அந்த மொட்டத்தில் எனக்கு கம்மனு வச்சுருந்தேன். அவனுக்கு என்ன தெரியும்? 15,000 நான் கஷ்டப்பட்டு வாங்கினா அவன் நல்லா இல்லைங்கிறாரு. அவங்க இஷ்டத்துக்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்க. இருந்தாலும் அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்தா, அங்கே தேவையான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு ஒரு டைம் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. மற்றபடிக்கு 15,000 நான் ஐஃபோனாக கிடைக்க போகுது இல்லை. 15,000 எது பெஸ்ட்டோ இருக்கிறதுல அதை கொஞ்சம் தேடி தொலாவி கொஞ்சம் டைம் எடுத்துன்னே போய் 2 சிம்பிள் இருக்குமே அதுக்கு போய் ஓட்டு போடாமல் அந்த ஏரியாவில் இருக்கிற யார் நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணி போவோம்ல, அந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ரிசர்ச் பண்ணி போயிட்டு ஃபோனை வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதான் சொல்லணும்னு நினச்சேன். போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.